ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அமெரிக்காவில் நான் வசிக்கிற பகுதியில் பனிப்புயல் இந்த பனிப்புயல் நேற்று மதியானம் 3 மணிக்கு ஆரம்பித்து இன்னைக்கு விடியற்காலை 4 மணியோட முடிஞ்சது. இந்த பனியும் அந்த சூரியனும் பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ரொம்ப அப்படியே இந்த சூரியனோட வெளிச்சப்பட்டு அந்த பனி வந்து அப்படியே கிளிட்டர் ஆகுது. ஒரு வழியாக இந்த புயல்ல இருந்தும் நாங்கள் தப்பிச்சிட்டோம். கரண்ட் எதுவுமே கட் ஆகலை. அப்படி இருந்தும் நைட்டெல்லாம் ரொம்ப பயமாகவே இருந்தது. ரொம்ப மின்னல், இடி இந்த மாதிரி நிறைய இருந்தது. இங்கே வந்து ஸ்னோ மட்டும் இல்லாமல் மழையும் ஸ்னோவும் சேர்ந்து வந்த மாதிரி இருந்தது. காற்று ரொம்ப அதிகமாக இருந்தது. இந்த பனி இன்னைக்கு ஈவினிங்குள்ளே கண்டிப்பாக கரைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா இன்னைக்கு செம்ம வெயிலாக இருந்ததுங்க. இந்த வருஷத்தில் இதுதான் கடைசி பனி புயலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி வின்டர் முடிஞ்சு இப்போ ஸ்ப்ரிங் சீசனில் தான் இருக்கோம். குளிர்காலத்தில் கூட நாங்கள் இவ்வளோ பனி பார்க்கவே இல்லை. இந்த வருஷம் பனிக்கட்டி புயலால் கொஞ்சம் அதிகமாகவே தாக்கம் இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.